Hi everyone, welcome to Foodie Story. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி Faham Chicken. இது எப்படி செய்யறதுங்கறத பார்க்கலாம். முதல்ல ஒரு மிக்சிங் பவுல்ல 4 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட பாதி லெமன் ஸ்குவீஸ் பண்ணி விட்டுடலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம சிக்கன் ஒன்னொன்னா இதுல சேர்த்துடலாம். இதுல நீங்க சின்ன பீஸ் தான் சேர்க்கணும்னு தேவையில்லை, பெரிய பீஸஸாவும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா இப்ப மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். 2 மணி நேரத்துக்கு இப்ப இது மேரினேட் ஆகட்டும். இப்போ ஒரு பேன்ல 3 காஞ்ச மிளகா, ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மல்லி, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா இப்ப வதக்கிடலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இது ஒரு மிக்ஸி ஜார்ல சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். இப்போ மிக்ஸி ஜார்ல சேர்த்துடலாம். இதோட இப்போ 1 கப், அதாவது 1 வெங்காயத்தை நான் சின்னதா நறுக்கி சேர்த்துக்க போறேன். 1 தக்காளியையும் இதோட சேர்த்துடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலவும் சேர்த்து இதை நல்லா அரைச்சிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கன்ல இதை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இன்னொரு 1 மணி நேரம் இது நல்லா மேரினேட் ஆகட்டும். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு கடாயில தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒன்னொன்னா பொரிச்சு எடுத்துடலாம். இது ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி குக் பண்ணலாம். ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதுமே நம்ம டைரக்ட் ஹீட்ல மாத்திரலாம். இப்போ ஸ்டவ்ல இந்த மாதிரி மெஷ் கிடைக்கும் ஆன்லைன்ல, அது மேல ஒன்னொன்னா வச்சு நம்ம இதை டைரக்ட் ஹீட்ல வச்சு எடுத்துடலாம். ஃப்ளேம் ரொம்ப நிறைய வைக்காதீங்க, ஏன்னா அது கொஞ்சம் எரிஞ்ச மாதிரி ஆயிடும். லைட்டா மேல கொஞ்சம் பட்டர் தடவிக்கோங்க. இதே மாதிரி எல்லா பீஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இதோட நம்ம Faham Chicken ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பா உங்க வீட்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க வியூஸை கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.